ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு yanus டைம். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு வெஜிடபிள் ப்ளவ் பண்ணலாம் அப்படின்ட்டு நேற்று நைட்டு பட்டாணி ஊற வச்சுட்டு தூங்கினேன். மார்னிங் எழுந்திரிச்சு ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி பார்த்தா வீக்கெண்டுங்கனால கேரட் அழுகி போச்சு. ஓகே, இருக்கிற பீன்ஸும் பட்டாணியும் மட்டும் போட்டு வெஜிடபிள் ப்ளவ் பண்ணிவிட்டு, பாப்பா இதுக்கு சைட் டிஷ் ஆனியன் ரைத்தா கொடுக்கட்டுமான்னு கேட்டேன். அவங்க வேண்டாமேன்னு சொல்லிட்டனால அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு பாயில்டு எக்கை ஆனியனில் நல்லா மசாலாஸ் கொடுத்து ஆட் பண்ணி சைட் டிஷ்ஷாக கொடுத்துட்டேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிஜமாவே சூப்பராக இருக்கும். அப்புறம் அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொங்கலும் தேங்காய் சட்னி தான் கொடுத்துருந்தேன். இதோட ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ yanus டைமில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. பாய்.